ஹலோ மக்களே, நான் உங்கள் டாக்டர் ஆர் ராஜ்குமார். காலையில் எந்திரிச்சதுன்னு தொடர்ந்து தும்புவீங்களா? ரன்னிங் நோஸ் ஆகுமா? கண்ணிலேருந்து தண்ணி வருமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்காக தான். டிப் நம்பர் 1, பால் சார்ந்த ப்ராடக்ட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சுகர் கண்டென்ட்ஸ் எதுலேயுமே எடுத்துக்க வேண்டாம். டிப் நம்பர் 2, வீடை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ரெகுலராக மாப் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3, பெட்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு போக வேண்டாம். டிப் நம்பர் 4, ஸ்மோக்கி ஏரியாஸ்க்கு போக வேண்டாம். டிப் நம்பர் 5, உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ஏர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணுங்கள். இந்த 5 வகை டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அலர்ஜிக்கு குட் பை சொல்லிடுங்க.